எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராசி டிப்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ராசி டிப்ஸ் சேனல்ல நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, சீரக சம்பா ரைஸ்ல பிரியாணி எப்படி பண்றது, அதுவும் மட்டன் பிரியாணி எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கோம். நல்லா எலும்பு கறியா பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நல்லா அலசிட்டு தண்ணி எல்லாம் வடிய விட்டு வச்சிருக்கோம். இப்போ அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிர், நான் பார்த்தீங்கன்னா 10 ரூபா பாக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு வைக்கிறதுனால நமக்கு கறியில் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் சார்ந்துட்டு நல்லாயிருக்கும். 3 விசில் விட்டுட்டு 10 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. இதை கறி வெந்திருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஸ்டெப்பு. இதை நீங்கள் கறி வெந்திருக்குன்னு செக் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா பிரியாணிக்கு கறி வேகாமல் இருந்துச்சுன்னா சொதப்பலாயிரும். அதனால் கறி வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். நான் பிரியாணி சட்டி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா 200 ml அளவுக்கு ஆயில், 100 ml அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நெய்ஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நெய்ஸாக அப்படி கட் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா வதங்கிட்டு நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா 300 தக்காளி எடுத்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கு அப்புறமா புதினா தலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மல்லித்தலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நெய்ஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாமே மசாலாலாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் அரைச்சி வச்சுருக்கோம். இது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நம்ம இந்த பவுடர்லாம் போட்டு சேர்க்கும் போது பிரியாணியோட கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். நல்லா வதங்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மட்டனில் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் 1.5 பாக்கெட் 10 ரூபா பாக்கெட்டில் தயிர் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. தயிர் சேர்க்குறனால சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெந்திருக்க கறியை அந்த கறி மட்டும் எடுத்து நம்ம இந்த மசாலாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இதை வச்சு தான் நம்ம கணக்கு பண்ணி தண்ணி இதுக்கு ஊற்ற போகிறோம். இப்போ அந்த கறியை மசாலாவோட சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்தளவுக்கு அந்த கறியில் மசாலா சார்ந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும் போது உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி சமைக்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா பழைய அரிசியாக கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு குலையாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். மட்டன் நம்ம அடுப்பில் சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்திருக்க அரிசியை நம்ம களைஞ்சி ஊற வைக்க போகிறோம். அரிசி ஊறுற டைமிங் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஊறினாவே போதும். அப்போ தான் சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப உடையிற அளவுக்கு அரிசி களைய வேணாம். நார்மலாக களைஞ்சிட்டு அரிசியை ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் இருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா கறி எடுத்ததுக்கப்புறமா அந்த மசாலா தண்ணி இருக்குது. நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்தீங்களோ அதுக்கு 1க்கு 2 தண்ணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கறி வேக வச்ச தண்ணி அது கூட பத்தாததுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க மட்டனில் மசாலா நல்லாவே சார்ந்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த கறி தண்ணி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தண்ணி அதை 1க்கு 2 கனெக்ட் பண்ணி தண்ணி சேர்த்துடலாம். பத்தாததுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் இந்த மாதிரி நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். தண்ணி கரெக்டான அளவு சேர்த்தா மட்டும்தான் சாப்பாடு நமக்கு உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம களைஞ்சி வச்சுருக்க அந்த அரிசியை சேர்க்க போகிறோம். தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி இருந்துச்சு அப்படின்னா சோறு குழஞ்சிரும். நல்லா தண்ணி நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் அரிசியை மட்டும் வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். எப்போதுமே அரிசி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக சேர்க்கணும், இல்லாட்டி கையிலலாம் தெரிச்சிரும். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மசாலா தண்ணியை உப்பு போதுமானு செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. மீடியமான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுருக்கு. அரிசியும் தண்ணியுமா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மசாலா செக் பண்ணிக்கலாம். உரப்பு காரம் இல்லை அப்படின்னா நம்ம இப்போ பட்டை, கிராம்பு தூள் கலருக்காக கொஞ்சம் கூட ஆட் பண்ணுறோம். அது கூடவே காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் மிளகாத்தூளும் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம கலர் பத்தலை இல்லை காரம் பத்தலை அப்படின்னா நம்ம எது சேர்க்குறோமோ அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சோறு நல்லா உதிரியாக இருக்கிறதுக்காகவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காகவும் கடைசியாக எலுமிச்சை பழ ஜூஸ் இதில் சேர்க்குறோம்.
சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து தம் கொடுக்க போகிறோம். தம் கொடுக்கறதுக்காக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா தோசைக்கல் எடுத்திருக்கேன். அது மேலே நம்ம பிரியாணி பாத்திரத்தை வச்சு 20 நிமிஷம் மட்டும் தம் கொடுத்தா போதும். தம் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்போதுமே நான் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுற சமயத்தில் மேலே வந்து நெய் டப்பா வச்சுருவேன். நம்ம இந்த சோறை கிளற சமயத்தில் நெய் போட்டு கிளறணும் அப்படின்னா உங்களுக்கு ரைஸோட ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ரைஸும் உதிரியாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பாய் வீட்டு ஸ்டைலில் கல்யாண பிரியாணி ரெடி ஆயிடும். இந்த மெத்தடில் தான் நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே பண்ணுவோம். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பிரியாணி பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம ராசி டிப்ஸ் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் தினம் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.